என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்தில்தான் இருக்கிறாய். நீ எதற்காகவும் அஞ்சாதே. உனக்கு ஏதாவது நேருமோ என்று. சாயி என்று நீ அழைக்கும் முன்னே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பலமுறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறேன். ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான குழந்தை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்வாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக இருப்பேன். நீ தைரியமாக இரு. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் உன் சாய் தேவா நானே பொறுப்பு. உன் தவறை நினைத்து வருந்துகிறாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கிறாய். அது அப்படியே நடக்கும். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதே போலத்தான் உன் வாழ்க்கைக்கான வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டம். உன் யூகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கையெல்லாம் உன்னை சேரும் நாள் எல்லாம் மிக விரைவில் இருக்கும். என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தலைத்து வேறொன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் கடவுள் தரும் வரங்கள். அவற்றுள் உனக்கான சில சிரிப்பை ஏற்படுத்தும், வேறு சில உனக்கு கண்ணீரை ஏற்படுத்தும். ஆனால் எல்லாவற்றிற்கும் உன் ஆத்மாவுக்கான நன்மை மட்டுமே உன்னை படைத்து காக்கும் கடவுள் உனக்கு செய்வார். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல்கள் வந்தாலும் அவற்றை என் அருளால் நீ தகர்த்தெறிவாய். உன்னுள் நீ வெற்றி பெற எல்லா உத்வேகத்தையும் நான் உனக்கு அருளுவேன். இயற்கையை யாராலும் தடுக்க முடியாது. அதே போலத்தான் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில் நீண்ட பயணமாய் உன் வானத்தின் பரப்பளவில் நீ அவதிப்பட்டு கடந்த தடுப்பு சுவர்கள் எல்லாம் மறைந்து உனக்கான இனிய உலகம் துவங்கப் போகிறது. கூடிய விரைவில் சீக்கிரமாய் அமையும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷத்துடன் நிம்மதியுடன் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என் தங்கமே. என்றும் நீ என் அரவணைப்பிலேயே வாழ்வாய். உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனி என் நாவில் தோன்றும். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையோடு இருப்பவர்களை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, எந்த விஷயத்திலும் எந்த சமயத்திலும் நான் தன்னந்தனியானவன் என்ற பாவம் வராமல் பார்த்துக்கொள். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். நான் பின்பற்ற வேண்டிய கருமங்கள் என்று ஒன்றும் இல்லை. இருந்த போதிலும் உன்னை கடை தேற்றவே இவ்வுடலை மேற்கொண்டு இவ்வுலகில் அடியெடுத்து வைத்தேன். இங்கு வந்தேன். நான் ஜனன மரணத்திற்கு அப்பாற்பட்டவன். என் இச்சையே நிறைவேறும். என்னை ஆராதிப்பவர் இருக்கும் வரை என் அனுபூதிகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். நான் இருக்கிறேன் என்ற உண்மையை தெரிவிக்கும். என் கதையை வெறும் கதையாக நினைக்காதே. அவற்றை என் உண்மை வடிவம் என்றே கருதிப்பார். உன் பாவனை ஏதாக இருக்குமோ அதற்கேற்ற பலனையே நீ பெறுவாய். என்னை யார் எப்படி ஆராதிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பலனே அவர்களுக்கு கிடைக்கும். உன் பௌதீக ஆன்மீக துன்பங்களை நான் நீக்குவேன். உன்னுடைய விசுவாசமே என்னுடைய சக்தி. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் எப்போதும் இருப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன் என் தங்கமே. உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.